ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்டோரியோட டைட்டில் என்னன்னா நரியின் தந்திரம். வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் ஒரு கூட்டம் அமைச்சிச்சு. அந்த கூட்டத்திலேயே ஒரு குரங்கு கூப்பிட்டுச்சு. இப்போ அந்த குரங்கு கிட்ட சிங்கம் சொல்லுச்சு, என்னோட உடம்ப மோர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு குரங்கு கிட்ட சொல்லுச்சு சிங்கம். குரங்கு முகர்ந்து பார்த்து சிங்கத்துக்கிட்ட இப்படி சொல்லுச்சு, வாசனை நல்லா இல்லைங்க, கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. இதை கேட்ட சிங்கம் ஓங்கி குரங்கு அரைஞ்சிருச்சு. குரங்கு கீழே விழுந்துச்சு. அடுத்ததா ஒரு கரடியை அழைத்து என் உடம்பை முகர்ந்து பாரு அப்படின்னு சிங்கம் கரடிக்கிட்ட சொல்லுச்சு. கரடியும் முகர்ந்து பார்த்து ஆஹா ரோஜா பூ வாசனை அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சு. இப்போ சிங்கம் சொல்லுச்சு, பொய்யா சொல்றே அப்படின்னு ஓங்கி ஒரு அறை விட்டது. கரடியும் கீழே விழுந்தது. அதன் பிறகு ஒரு நரியை அழைத்தது. நரி குரங்கையும் கரடியையும் பார்த்து வந்தே சிங்கத்திடம் போய்விட்டது. சிங்கமோ என் உடம்பை முகர்ந்து பாரு அப்படின்னு நரிக்கிட்ட சொல்லுச்சு. நரியும் முகர்ந்து பார்த்துட்டு சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சு, மன்னிக்கணும் தலைவா, எனக்கு 3 நாளா ஜலதோஷம் அப்படின்னு சொல்லி நரி தந்திரமாக தப்பித்து கொண்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியோட மாரல் என்னன்னா, நரியின் தந்திரம் எல்லா மனிதர்களுக்கும் வேண்டும்.